புதுடெல்லி ஜனவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விமானத்தில் கழித்த மற்றொரு சம்பவம் ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு ரூபாய் பத்து லட்சம் அபராதம் புதுடெல்லி பாரிஸில் இருந்து டெல்லி வந்த விமானத்தில் பெண் பயணியின் இருக்கையில் ஆண் பயணி சிறுநீர் கழித்த விவகாரத்தில் ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது பெண் பயணி மீது அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இருந்து டெல்லிக்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்த ஏர் இந்தியா விமானத்தில் ஷங்கர் மிஸ்ரா என்ற தனியார் நிறுவன அதிகாரி குடிபோதையில் சக பெண் பயணி ஒருவர் மீது சிறுநீர் அழித்தார் இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதை தொடர்ந்து ஷங்கர் மிஸ்ரா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடந்த ஏழாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார் மேலும் அவர் நாலு மாதங்கள் ஏர் இந்தியா விமானத்தில் பறக்க தடை விதிக்கப்பட்டது இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் ஏர் இந்தியா விமானத்தில் மீண்டும் இதே போல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது பாரிஸ் டெல்லி விமானம் கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இருந்து டெல்லிக்கு வந்த ஏர் இந்தியா விமானத்தில் ஆண் பயணி ஒருவர் தனது அருகில் அமர்ந்திருந்த பெண் பயணி கழிவறைக்கு சென்றிருந்த நேரத்தில் அவரது இருக்கையில் இருந்த போர்வியில் சிறுநீர் கழித்தார் மேலும் அதே விமானத்தில் மற்றொரு ஆண் பயணி குடிபோதையில் கழிவறைக்குள் புகைப்பிடித்த சம்பவமும் நிகழ்ந்தது இந்த சம்பவங்கள் தொடர்பாக ஏர் இந்தியாவின் பொறுப்பு கூறல் மேலாளருக்கு மத்திய சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் நோட்டீஸ் அனுப்பியது அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் ஏர் இந்தியா நிறுவனம் தனது பதிலை சமர்ப்பித்தது அதனை சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் பரிசீலனை செய்தது ரூபாய் பத்து லட்சம் அபராதம் அதைத் தொடர்ந்து பாரிஸ் டெல்லி விமானத்தில் நடந்த இந்த இரண்டு சம்பவங்கள் குறித்தும் முறைப்படி புகார் அளிக்கவில்லை என கூறி ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு மத்திய சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் நேற்று ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதித்தது முன்னதாக நியூயார்க் டெல்லி விமானத்தில் ஆண் பயணி சகப்பெண் பயணி மீது சிறுநீர் கழித்த விவகாரத்தில் ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு மத்திய சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் கடந்த இருபதாம் தேதி ரூபாய் முப்பது லட்சம் அபராதம் விதித்தது குறிப்பிடத்தக்கது